Hi guys, welcome to Aruna's Paradise. இன்னைக்கு என்ன ரெசிபின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு நம்ம பண்ண போறது நாட்டு காளான், அதாவது நேச்சர் ஃப்ரெஷ் மஷ்ரூம்ல ஒரு கிரேவி தாங்க பண்ண போறோம். பாத்தீங்கன்னா காளான் இந்த மாதிரி அழகா மொட்டு மொட்டா பூ மாதிரி கிடைக்கும். இதுல அதிகப்படியான புரோட்டீன்ஸ், பொட்டாசியம்ஸ்லாம் இருக்கு. பட்டர் மஷ்ரூம் விட ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதில் ஸ்டெம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மண் இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு சாப் பண்ணி நீங்கள் கிரேவியாவோ இல்லை ஃப்ரையாவோ செஞ்சுக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு இஞ்சி, பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் இது 4ஐயும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, 1-2 அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் காஞ்சதும் அதில் சீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடலாம். அடுத்து அதில் அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்து ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு குக் ஆனதும் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 1 மினிட் வதங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க காளான் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், மல்லித்தூள், ரெண்டும் சேர்த்து மசாலா மஷ்ரூம்ல கோட் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மஷ்ரூம் இந்த தண்ணியில் ரெடி ஆகிற டைமில் இன்னொரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், கொஞ்சமாக புதினா, சோம்பு இது 3 சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து மஷ்ரூமில் ஆட் பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸில் மஷ்ரூம் வந்து பாயில் ஆயிரும். அதனால் ஒரு 10 மினிட்ஸ் மசாலாவில் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். உங்கள் கிரேவி திக்னஸ் பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கறி மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னா ஃபைனலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். நாட்டு காளான் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பட்டன் மஷ்ரூம்லையும் ட்ரை பண்ணலாம். சப்பாத்தி, தோசைக்கு சூப்பர்பான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.